ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் தான். கொட்டாவி. அது கொட்டாவியா இல்லை கெட்டாவியாங்கிறதுலேயே நிறைய சந்தேகம். ஒரு சிலர் அதுக்கு பேர் அதை அழைக்கிறது கெட்டாவின்னு சொல்லணும். அது உள்ளே இருந்து நுரையீரலிருந்து இருந்த கெட்ட காற்றையெல்லாம் நம்ம வாயை திறக்கும்போது வெளியேறதுனால அதுக்கு பேர் கெட்டாவி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் அதெல்லாம் கிடையாது, அது கொட்டாவி தான். எது எப்படி இருந்தாலும் கொட்டாவியோ கெட்டாவியோ அதை பற்றின பதிவு தான் இது. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களை அடையும். இந்த கொட்டாவியை பற்றி இதுவரைக்கும் தொடர்ந்து ஆய்வுகள் நடந்து கொண்டே தான் இருக்குது. ஒரு முடிவுக்கே வர முடியல. இது எதனால் வருது, ஏன் ஒரு மனிதரை பார்த்து ஒரு கொட்டாவி விடும்போது அதை பார்த்தோன்னா அடுத்தவர்களுக்கும் அது பரவுது, கண்டேஜியஸ், அப்படி தொற்று மாதிரியும் அவங்களுக்கும் வருது. இந்த மாதிரி இதெல்லாம் பற்றி ஒரு சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் பார்க்கலாம். முதல்ல ஒரு ஆராய்ச்சியில் சொன்னாங்க, இது ஆக்சிஜன் லெவல் உடம்புல கம்மி ஆகும்போது தான் நம்ம வாயை திறக்குது, கொட்டாவி விடும்போது வெளியில் உள்ள ஒரு ஃப்ரெஷ் ஏரை உள்ளே இழுக்கிறோம். அப்போ ஆக்சிஜன் உள்ளே போகும்போது அந்த ஆக்சிஜன் நிலை சமப்படும் போது அது சரியாயிரும், அதனால தான் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போதோ, ஒரு தனிமையில் போர் அடிச்சுட்டு இருக்கும்போதோ, இல்லைன்னா தூக்கம் வரும்போது, உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கும்போது, இப்படியெல்லாம் கொட்டாவி வர்றனால அதை அந்த ஆக்சிஜன் லெவலோட ஒரு தொடர்பு படுத்தி சொன்னாங்க. இப்போ சொல்கிறது என்னன்னா, மூளை ரொம்ப வேலை செஞ்சு சூடாகும் போது, நம்ம பாடி டெம்பரேச்சரை விட மூளைக்கு சூடு அதிகமாகும் போது அது தன்னை குளிர்விப்பதற்காக, கூல் டவுன் பண்ணிக்கிறதுக்காக வாயை திறந்து கொட்டாய் விட வச்சு ஃப்ரெஷ் ஏர் உள்ளே போகும்போது அந்த சில் ஏர் போய் மூளையை ரெஃப்ரெஷ் பண்ணுது, அது அதோட டெம்பரேச்சரை கூல் டவுன் பண்ணிக்குது அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம கம்ப்யூட்டரில், லேப்டாப்லாம் அதோட ப்ராசஸர் எப்போவுமே ரொம்ப சூடாச்சுன்னா அதை கூல் டவுன் பண்ணுறதுக்காக இன்பில்ட்லேயே ஃபேன் இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி தான் மூளை அதோட சூட்டை குறைச்சிக்கிறதுக்காக கொட்டாய் விடுறதன் மூலமாக அது வெளியில் இருக்கிற குளிர்ச்சியான காற்றை உள்ளே இழுத்து தன் வெப்பநிலையை சமப்படுத்திக்குது. நம்ம கொட்டாய் விடும்போது நம்ம இதய துடிப்பு நார்மலாக இருக்கிற விட 30% அதிகமாகிறதாகவும், சீரான ரத்த ஓட்டம் அடைஞ்சு அந்த குளிர் காற்றானது மூளைக்கு சென்று அந்த மூளையை குளிர்விக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆய்வை எப்படி கண்டுபிடிச்சாங்க? இதுக்காக அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு 2 செட் ஆஃப் பீப்புளை ரெடி பண்ணிட்டு அந்த 2 குழுவிலையும் ஒரு சிலருக்கு ஹாட் பேக்கை வச்சு அவங்க தலை மேலே வச்சுருந்தாங்க. ஒரு அடுத்த குழுக்கு சில்லுன்னு இருக்கிற ஒரு பேக்கை அங்கே தலைக்கு மேலே வச்சுருந்தாங்க. வச்சிருக்கும்போது சூடாக இருந்தவங்களோட மூளை ரொம்ப சூடாக விழும்போது 41% மக்களுக்கு தொடர்ந்து கொட்டாய் வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதே குளிர்ந்த பேக்கை வச்சிருந்த மக்களில் அவங்களோட கம்மியாக தான் அவங்களுக்கு கொட்டாய் வந்திருக்கு. அதன் மூலியமாக அதை அந்த மூளையோட வெப்பத்துக்கும் இதுக்கும் கொட்டாவிக்கும் தான் சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கொட்டாவி எதனால வருதுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்த சந்தேகம் நமக்கு எல்லாருக்கும் வருது, கொட்டாவி ஒருத்தர் கொட்டாயை விட்டால் அதுக்கு பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் கொட்டாய் வருது ஏன்? இந்த கொட்டாவிங்கிறது அனிச்சை செயல் அப்படிங்கிறது முதலையே பார்த்தோம். இந்த கொட்டாவி அடுத்தவங்களுக்கும் பரவதுக்கு, கண்டேஜியஸாக தொற்று மாதிரி பரவதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா, அதை நம்ம மனித குலத்துக்கே உள்ள ஒரு குணம் எம்பத்தி, பச்சாதாபம். அதாவது அடுத்தவங்களோட ஒரு உணர்ச்சி, அவங்களோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு அதை நம்மளும் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது. நம்ம சாதாரணமாகவே வெளியில் போகிறோம், எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிற ஏதாவது ஒரு கூட்டத்துக்கு போகும்போது நம்மளுமே ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷமாயிருவோம். அவங்க சிரித்து பேசும்போது நம்மளும் சிரித்து பேசுவோம். இல்லை ஏதாவது ஒரு துக்க இடத்துக்கு போகிறோம், அவங்க துக்கமாக இருக்காங்கன்னா அந்த துக்கம் நம்மளையும் ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதே மாதிரி தான் இதுவும் இந்த எம்பத்தி குணத்தினால தான் ஒருத்தர் கொட்டாய் விடும்போது அது நமக்கே அறியாமல் நம்மளும் அந்த உணர்வை பிரதிபலிக்கிறோம். அதுதான் கொட்டாவியா வருது அப்படின்றாங்க. இதுக்கு இன்னொரு காரணம் சொல்றது, நம்ம மூளையில மிரர் நியூரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நரம்பு இருக்கான். அந்த நரம்புமே அடுத்தவங்க என்ன செய்யறாங்களோ அதை பார்த்து செய்யறதுக்கு முயற்சி செய்யும். இந்த மாதிரி அனிச்சையான செயல்கள்லாம் செய்யும் போது ஒருத்தரோட ஃபீலிங்ஸை அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ண ட்ரை பண்ணும். அதனால தான் நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஒரு சிரிச்சிட்டு இருக்கிற இடத்துலனா நம்மளும் சிரிக்கிறோம், ஒரு அடுத்தவங்களோட சந்தோஷத்தை நம்ம சந்தோஷமா எடுத்துக்கிறோம், அடுத்தவங்க கவலையா இருந்தா நம்ம கவலையா இருக்கிறோம். அதுக்கு இன்னொரு காரணமா சொல்றது இந்த மிரர் நியூரான் அப்படிங்கிறது. இந்த நான் பச்சாதாபம், அந்த எம்பத்தி சொன்னேன் இல்லையா, அது ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு தெரியாது அடுத்தவங்க ஃபீலிங் எப்படின்ட்டு. அதனால இது ரொம்ப சின்ன வயசு குழந்தைங்களுக்கு, 1 வயசு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு அடுத்தவங்க கொட்டாய் விடுறத பார்த்துட்டு உடனே அவங்களுக்கு கொட்டாய் வர்றது குறைவு தானா அந்த சிறு குழந்தைகளுக்கு. ஓகே, கொட்டாவி ஏன் வருது, எப்படி பரவுது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இன்னும் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸை பார்க்கலாம். கொட்டாவியை மனிதர்கள் மட்டும் இல்லை, விலங்குகளுக்கும் கொட்டாவி வரும்.
நாய், பூனை, கரடி, சிங்கம், இந்த மாதிரி அனைத்து குரங்கு, இந்த மாதிரி அனைத்து விலங்குகளுமே வந்து கொட்டாவி விடும். நம்ம மனிதர்கள்ட்ட நம்ம கொட்டாவி விடும்போது அதை பார்த்து நம்ம வளர்க்குற செல்ல பிராணிகளாக இருந்தால் அது கூட கொட்டாவி விடுமாம். நமக்கும் மிருகங்களுக்கும் உள்ள ஒரு கனெக்ஷனே அப்படிங்கிறனால அந்த மிருகங்களுக்கும் கொட்டாவி வரும். இந்த கொட்டாவியோட நீளம்ங்கிறது பொதுவாக 6 to 8 வினாடிகள் வரைக்கும் நீடிக்குமாம். ஒரு நாளைக்கு ஒரு மனிதர் சராசரியை 20 முறை கூட கொட்டாவி விடுவாங்களாம். அதே மாதிரி குழந்தைகள்னு பார்த்தோன்னா கருவில் இருக்கிற 11 வார குழந்தை கூட கொட்டாவி விடுமாம். நம்ம கொட்டாவி விடும்போது கண்ணில் தண்ணியும் வரும். அது எதனாலனா நம்ம இந்த தாடையை இப்படி திறக்கும்போது அந்த கண்ணுக்கு போகிற சுரப்பியான லாக்ரமல் சுரப்பிங்கிறது வந்து அதோட அழுத்தம் கொடுக்கும்போது அதனால தண்ணி வருதான். அதே மாதிரி கொட்டாய் விடும்போது மூளையிலிருந்து அமினோ ஆசிட், நைட்ரிக் ஆசிட், டோப்போமின் இந்த மாதிரி எல்லாம் அமிலங்கள்லாம் சுரக்கிறதுனால அதை ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு உதவுமாம். அதனால தான் பொதுவாக நார்மலாக இருக்கிறவங்களோட ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிற ஏதாவது மேடை பேச்சாளர்கள் இல்லைன்னா தடகள வீரர்கள், ஏதாவது விளையாட்டு வீரர்கள், இவங்கெல்லாம் அந்த ஒரு விளையாட்டு தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு நார்மலாக உள்ளவங்களோட கொட்டாய் அதிகமாக வருமாம். அதன் மூலயமா அந்த மூளை வந்து அவங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால இனிமே நம்ம ஏதாவது கொட்டாய் விட்டுகிட்டே இருந்தோன்னா யாராவது பார்த்து சோம்பேறியாக இருக்கிறனால தான் நீ கொட்டாய் விடுற அப்படின்னு சொன்னால் நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள், இல்லை நான் நிறைய வேலை செஞ்சு மூளை ரொம்ப ஒரு சூட ஏறி போய் இருக்கிறனால தான் கொட்டாய் விட்டு கூல் டவுன் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சின்ன அனிச்சை செயலான கொட்டாவிக்கு பின்னாடி எவ்வளோ ஆராய்ச்சிகள், எவ்வளோ ஒரு சிறப்பு தகவல்கள், இதெல்லாம் படிக்கும்போது எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தனால தான் இந்த பதிவை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணுறேன். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.